நீங்க இது நாள் வரைக்கும் கேள்விப்படாத உலகத்துல இருக்கக்கூடிய சில கிரேசியான வேலைகள். நம்பர் 1, ஃபின்லாண்ட்ல இருக்கக்கூடிய ஹெல்சிங்கின்ற இந்த ஹோட்டல்ல ப்ரொஃபஷனல் ஸ்லீப்பர்ஸை வேலைக்கு வச்சிருக்காங்களாம். அங்க வேலை என்னன்னா, ஒரு நாள் நைட் ஃபுல்லா அங்க இருக்கக்கூடிய பெட்ஸ்ல தூங்கி மார்னிங் எழுந்திருச்சு பெட்ஸ் எவ்வளவு கம்ஃபர்டபுளா இருந்ததுன்றத ஃபீட்பேக்கா சொல்லணுமா. இந்த ஒரு வேலைக்காக அவங்களுக்கு வருஷத்துக்கு 28 லட்சம் வரைக்கும் சேலரியா தராங்களாம். நம்பர் 2, உங்களுக்கு நிறைய படங்கள் பார்க்க பிடிக்குன்னா உங்களுக்கு தான் இந்த வேலை. நெட்ஃபிளிக்ஸ்ல இது வரைக்கும் ரிலீஸ் ஆகாத இருக்கிற மூவி சீரிஸ் டிவி ஷோஸ்லாம் பார்த்துட்டு அந்த ஷோஸ்லாம் நல்லா இருக்கா இல்லையன்றதை நெட்ஃபிளிக்ஸ் கிட்ட சொல்லணும். இதுக்கு அவங்க சேலரியா மாசம் 33,000 வரைக்கும் தராங்களாம். நம்பர் 3, இப்போ பார்க்க போற வேலை கொஞ்சம் இல்லை ரொம்பவே கிரேசியான வேலை. ஜப்பான்ல வேற எதுலையும் போறதை விட ட்ரெயின்ல தான் மக்களோட கூட்டம் ரொம்ப அதிகமா இருக்குமாம். இதனால ட்ரெயின்ல மக்களுக்கு நிக்கிறது கூட இடம் இருக்காதாம். இதுக்காக ட்ரெயினுக்குள்ள மக்களை பிடிச்சி தள்ளி விட்டு ட்ரெயின் டோர்ஸ் எல்லாம் ப்ராப்பரா க்ளோஸ் பண்றதுக்காகவே ஆட்களை வேலைக்காக வச்சிருக்காங்களாம். இன்னைக்கு நீங்க பார்த்த வேலைகள்ல எந்த ஒரு வேலை ரொம்ப கிரேசியா இருந்ததுன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோட கண்டினியூஷனை நாளைக்கு இந்த சேனல்ல பார்க்கறதுக்காக மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.